சார்ஜ் போடும்போது தலையணைக்கு அடியில் வைக்காத, இங்க மூச்சு திணறுகிறது. என் பேட்டரியை சூடாக்கி தீ விபத்து ஏற்படும் அபாயத்தை உருவாக்குகிறாய். என்னை திறந்த வெளியில் சார்ஜ் செய். என்னிடம் இவ்வளவு கேபிள்களை செருகாதே. நான் அதிக வெப்பம் அடைந்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் வெறித்து சிதறுவதற்கு முன் சுமையை பிரித்து விடு. நாங்கள் அழுக்காக இருக்கும் போது எங்களை பயன்படுத்துவதை நிறுத்து மறையா. அது பாஸ் இல்லை, அழுக்கு பறிந்திருப்பது. எங்களை சுத்தம் செய், இல்லையெனில் மந்தமான ஒளி மற்றும் பாக்டீரியாவுக்கு தயாராக. மணி நேர கணக்கில் என்னை 100% வைத்திருக்காதே. ஒவ்வொரு இரவும் நீ என்னை வேகமாக பரசாக்குகிறாய். என்னை துண்டித்து விடு அல்லது சார்ஜ் செய்வதை கட்டுப்படுத்து. நீ என்னை பாதுகாப்பாக வெளியேற்று. அது எப்படி இருக்கணும் உனக்கு தெரியுமா? என் கோப்புகள் பழுதடைந்து விட்டன. என்னை சீர் செய். என் உள்ளே கம்பிகள் அருந்து கொண்டிருக்கின்றன. என்னை சரியாக நடத்து, இல்லை என்றால் நான் இப்போது ஏற்றுவதை நிறுத்தி விடுவேன். எனக்கு காற்று ஓட்டம் தேவை, துணி வேண்டாம். என் காற்றோட்ட பகுதிகளை அரைத்து என் உள்பாகங்களை வறுக்கிறாய். என்னை ஒரு கடினமான மேற்பரப்பில் வை. எந்த சிக்னலும் இங்க பின்னால் தள்ள முடியாது. நீங்களே உங்கள் இன்டர்நெட்டை தடுத்துவிட்டு பிறகு என்னை பற்றி குறை கூறுகிறீர்கள். உங்களுக்கு வேகம் வேண்டுமென்றால் என்னை ஒரு திறந்த வெளியில் நிறுவவும். காலங்க காத்தால பாத்ரூம் போறப்ப கூட என்ன இழுத்துட்டு போவியா? நாத்தம் தாங்களடா சாமி. அங்க உட்காந்து ரீல்ஸ் பார்க்கலனா உனக்கு பொழுது விடியாதா? என் உடம்பெல்லாம் கிருமி புடிச்சு நாறுது. தயவு செஞ்சு என்ன வெளியே வச்சுட்டு உள்ள போய் தொலை. எதுக்குடா தேவையில்லாத 100 வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்து தொலையற? விடிய விடிய டிங் டிங்னு நோட்டிபிகேஷன் வந்து என் மண்டையே வெடிக்குது. சார்ஜ் முழுக்க அதுக்கே போகுது. உருப்படியான குரூப்ல இரு, மத்ததெல்லாம் எக்ஸிட் பண்ணி தொலை. அழுகிற குழந்தைய சமாதானப்படுத்த. என்ன ஏன்டா தூக்கி அவங்க கையில குடுக்குற? அது வாயில வச்சு கடிக்குது, தூக்கி போட்டு மிதிக்குது. நான் என்ன விளையாட்டு பொம்மையா? என் உயிரை பணைய வச்சுதான் நீ நிம்மதியா இருப்பியா? பிடுங்கடா போன அந்த குழந்தை கிட்ட இருந்து. நீ குளிக்கிறதுக்கு என்ன எதுக்குடா பாத்ரூம் தூக்கிட்டு வந்த? ஏறடா நீ குளிக்கிறத போட்டோ புடிச்சு நெட்ல போடுறேன். நான் கண்ணாடி மாதிரி சிரிச்சா சிரிப்பேன், முறைச்சா முறைப்பேன். டேய், கண்ணாடி மாதிரிலாம் இல்ல, நீ தான் கண்ணாடி. ஐயோ, அத மறந்துட்டனே.